ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஜோஸ் தமிழ் ஹெல்த் அண்ட் பியூட்டி. என்ன தான் பண்ணாலும் அந்த சளி இருமல் குறையவே மாட்டேன்து. சளி அதிகமாகிட்டே இருக்குது, தலைபாரம் அதிகமாக இருக்குது, இருமல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இதை குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு 3 நாள்லே நிரந்தரமாக அந்த சளி இருமல் பிரச்சனை சரியாகிடும். எப்பேற்பட்ட நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய சளியாக இருக்கட்டும் கரைஞ்சி ஃபுல்லாக மலம் வழியாக வெளியில் வந்துடும். உங்களுடைய வயிறும் நல்லா க்ளீன் ஆகிடும், உங்களுடைய உடலும் நல்ல சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான இயற்கையான ஒரு மருத்துவ குறிப்பை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறதுக்கு நான் இன்றைக்கி 2 இன்ச்சு சைஸில் 2 துண்டு இஞ்சி தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்திருக்கேன். அடுத்ததான் ஒரு 9 மிளகு, 1 கிராம்பு, 1 ஏலக்காய். நான் செய்கிற அளவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ஆள் தாராளமாக பெரியவங்க சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க அப்படின்னா 2 வேளைக்கு தாராளமாக குடிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு உரலில் சேர்த்துட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கங்க. அடுத்ததான் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் அதில் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் கற்பூரவள்ளி இலை ஒரு 4 இலை போல் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கிள்ளிட்டு சேர்த்துக்குங்க. அடுத்ததான் ஒரு 10 போல் துளசி இலைகள், கருந்துளசி வெண்துளசி எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சள் பொடி, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் அதிமதுர பொடி, இது உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். எல்லாத்தையும் சேர்த்த பிறகு ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. அந்த 2 கிளாஸ் தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிளாஸ் தண்ணி ஆகிற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாமே கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக இறங்கி வரும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். இதில் நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே பார்த்திங்கன்னா அந்த கோழைன்னு சொல்லக்கூடிய சளியை அதாவது நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய அந்த சளியை முற்றிலுமாக கரைத்து வெளியேற்றிடும். இதில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த அதிமதுர பொடி இருமலை முற்றிலுமாக சரியாக்கிடும். இதில் சேர்த்துருக்க அந்த கிராம்பு நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். தொண்டையில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளை எல்லாத்தையுமே அகற்றிடும். இப்போ தண்ணி ரெடி ஆகிடுச்சு. இதை மிதமான சூட்டுக்கு வந்த பிறகு வடிகட்டிக்கலாம். இதில் நான் இன்றைக்கி எதுவுமே சேர்க்கல. நீங்கள் விருப்பப்பட்டால் பனங்கற்கண்டு, நாட்டு சக்கரை, வெல்லம் இதெல்லாம் எதுவும் கிடையாது, பனங்கற்கண்டு சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா தேன் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்கும்போது சேர்க்கக்கூடாது, மிதமான சூட்டுக்கு வந்த பிறகு சேர்க்கணும். இது நீங்கள் 3 வேளைக்கு தாராளமாக சாப்பிட்லாம். காலையில் சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறமா மதியம் அதே மாதிரி சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு டீ காஃபிக்கு பதிலாகவும் குடிக்கலாம். இதே மாதிரி 3 வேளைக்கு தொடர்ந்து 3 நாளைக்கு குடிச்சிட்டு பாருங்கள். எப்பேற்பட்ட சளி இருமலாக இருந்தாலும் முற்றிலுமாக சரியாகிடும். உடம்புல நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். பொதுவாகவே கிளைமேட் மாறும்போது தான் அதிகப்படியான அந்த சளி இருமல் எல்லாமே நம்மளை தொடர்ந்து வரும். இதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்குன்னு அர்த்தம். உடம்புல நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்துக்கணும். உதாரணத்துக்கு விட்டமின் சி எதில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சப்பழம். எலுமிச்சப்பழத்தை சாப்பிட்டாலே சளி பிடிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அப்படிலாம் கிடையாது. அது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சளியை வெளியேற்றத்துக்கு முயலுது அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் நம்மளுக்கு எலுமிச்சப்பழத்தை சாப்பிட்டோடனே சளி பிடிக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நல்ல வார்ம் வாட்டரில் எலுமிச்சப்பழத்தை பிழிஞ்சிட்டு கொஞ்சமாக மிளகு பொடி சேர்த்து குடிச்சு பாருங்கள். உங்களுக்கே நல்ல ஒரு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கிளைமேட் மாறும்போது ஏற்படக்கூடிய அந்த சளி இருமல் பிரச்சனையும் ஏற்படாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிங்க. மேலும் இது போன்ற பயனுள்ள குறிப்புகளுக்கு நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. தேங்க்யூ.